ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மஷ்ரூம் பெப்பர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிப்பி காளான் எடுத்திருக்கேன். சிப்பி காளான் இப்படி தான் இருக்கும் பாருங்கள். பாத்திரம் அடுப்பில் வச்சிட்டோம். தேவையான அளவு செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான உடனே ஒரு பச்சை மிளகாய் 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன் நீல வாக்கில். சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வர வரைக்கும் வதக்குறோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. பார்க்குறதுக்கே கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். வெங்காயம்லாம் நல்லா வதங்கி இப்போது இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறோம். அதை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குறோம். இந்த மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை வந்துட்டு ரொம்பவே சிம்பிளாக சூப்பராக செஞ்சிடலாங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நான் சிப்பி காளான் வந்துட்டு ஒரு 100 கிராம் அளவு எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதை சின்ன சின்ன பீஸாக எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை இதில் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் வதக்குறோம். அதுலேயே நல்லா தண்ணி விடும். நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் தனியாத்தூள் கலந்து அரைச்சது அது ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நான் என் பசங்களுக்காக பண்ணுறேன், அதனால நான் காரம் கரெக்டாக தான் சேர்த்துக்கிறேன். இன்னும் நம்ம மிளகுத்தூள் இதில் சேர்ப்போம், அதனால தான் நான் மிளகாத்தூள் தனியாத்தூள் கம்மியாக சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் வதக்கிடலாம். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. ஒரு மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த டைமில் மிளகுத்தூள் வந்துட்டு நான் ஃப்ரெஷ்ஷாக முழு மிளகு எடுத்து இப்போது இடித்தது. இது வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் இன்னும் ஜாஸ்தி வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆட் பண்ணிக்கலாம். நான் என் பசங்களுக்காக பண்ணனால கொஞ்சம் காரம் கம்மியாகவே ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் மிளகுத்தூள் இன்னும் வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக நம்ம மிளகு எடுத்து அரைக்கும்போது காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும், அதனால் நான் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான மஷ்ரூம் பெப்பர் மசாலா காளான் மிளகு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. மிளகு மசாலா வறுவல் ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியாக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும்னு நம்புகிறேன். உங்கள் பசங்களுக்கும் செய்து கொடுத்துங்க, என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் பிளேட்டில் சர்வ் பண்ணுறேன், பாருங்கள். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.